coming for the throne. Hi guys, welcome to Chennaigeekz. This is Makima here and Chainsaw Man Manga ஓட chapter 6ல இருந்து 15 வரைக்கும் பாத்துறலாம். இப்போ டென்ஜன் பவர் எங்க போயிட்டு இருப்பாங்க அப்படினு சொல்லி கேட்டிங்கனா அவங்க பவரோட பூனையை காப்பாத்துறதுக்காக போயிட்டு இருப்பாங்க. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆர்கனைசேஷன்ல லீவ் அப்ளை பண்ணிட்டு அந்த பூனை இருக்கிற இடத்துக்கு பவர் டென்ஜியை கூட்டி போயிட்டு இருப்பா. அப்பதான் பவர் டென்ஜி கிட்ட என்ன சொல்லுவா அப்படினா என்ன இந்த டெவில் பாத்துச்சு அப்படினா அதனோட பூனை யூஸ் பண்ணி என்ன பிளாக்மெயில் பண்ணும். சோ நீ தாங்க சண்டை போட்டு ஆகணும் அப்படிமா சொல்ல போறீங்களா? அண்ட் டென்ஜி அதுக்கு அக்செப்ட் பண்ணிப்பான். டென்ஜி என்ன சொல்லுவா அப்படினா எனக்கும் பொச்சிட்டா அப்படிங்கிற ஒரு பெட் இருந்துச்சு. ஆனா அது இப்போ எனக்குள்ள இருக்கு அப்படிமா சொல்ல போறீங்களா? பவர் அவனை பார்த்து நக்கலா சிரிச்சு என்ன சொல்லுவானா அத அப்ப இறந்துடுச்சுன்னு சொல்லு. உனக்குள்ள அது எப்படி உயிரோட இருக்க முடியும்? இந்த மாதிரி லூசு தரமா பேசிட்டு இருக்காத அப்படிமா டென்ஜி கிட்ட பயங்கர ஹார்ஷா பேசிடுவா. இதுல டென்ஜி பயங்கர அப்செட் ஆயிடுவான். இந்த மாதிரி பேசிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் மாக்கிமா என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா அவங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ் மீட் பண்ணுவாங்க. அப்பதான் அந்த ஹையர் அஃபீஷியல்ஸ்ல மாக்கிமா கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா சோவியட் அண்ட் அமெரிக்காவோட இஷ்யூ வந்து ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க டெவில்ஸ் அவங்களோட மிலிட்டரி பர்பஸ்க்காக யூஸ் பண்றாங்க. ஆனா இப்போதைக்கு நம்ம நாட்டுக்கு டெவில் மட்டும் பெரிய பிரச்சனையா இருக்கட்டும், வேற எந்த பிரச்சனையும் நம்ம நாட்டுக்கு தேவையில்லை அப்படிங்கிற அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அதுல ஒரு மாக்கிமா கிட்ட என்ன போறனா புதுசா அப்பாயிண்ட் பண்ண டாக்ஸ் எல்லாம் எப்படி வேலை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க பாருங்க. அதுக்கு மாக்கிமா என்ன சொல்லுவாங்கன்னா அந்த புது டாகோட பவர் ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கு, அதை யூஸ் பண்ணி நம்ம நிறைய விஷயம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மாக்கிமா சொல்லுவாங்க. உடனே அந்த ஹையர் அஃபீஷியல் என்ன சொல்லுவாருன்னா அவங்க கூட அதிகமா அட்டாச் ஆகிடாத, உன்னோட வேலை அவங்களை ட்ரெயின் பண்றது மட்டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாக்கிமா வாங்க நம்பிச்சு விட்டுருவாங்க. அண்ட் மாக்கிமா பாக்கி கூட வந்துட்டு பாருங்களா. பாக்கி என்ன கேட்பானா நீங்க எதுக்கு டென்ஜி மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு மாக்கிமா என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு டெவிலும் பிறக்கும் போதே ஒரு நேமோட பிறக்கும். இப்போ இந்த காஃபிக்கு ஒரு டெவில் இருந்துச்சு அப்படின்னா அந்த டெவில் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காது. ஏன்னா மக்கள் யாருமே காஃபி பார்த்து அவ்வளவு பயப்பட மாட்டாங்க. அதே சமயத்துல காருக்கான டெவில் இருந்துச்சு அப்படின்னா மக்கள் அதை பார்த்து பயப்படுவாங்க. ஏன்னா அதை பார்க்கும்போது மக்களுக்கு கார் ஆக்சிடென்ட் எல்லாமே ஞாபகம் வரும். இந்த மாதிரி மக்கள் அதை பார்த்து பயப்படுறதால அந்த கார் டெவிலும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மாதிரி தான் நான் அந்த செயின்சா டெவிலோட பவரையும் பார்க்க விரும்புறேன் அப்படி மாதிரி மாக்கிமா சொல்லுவாங்க. ஆக்கி உடனே என்ன சொல்லுவானா டென்ஜி இந்த வேலைக்கு பொருத்தமானவன் இல்ல, அவன் ஒரு ஈஸியான லைஃப் தான் எதிர்பார்க்கறான். இந்த மாதிரி டெவில் என்டரா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு அவனுக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம அவன் டெவில்ஸ் எல்லாம் நம்ம கூட ஃப்ரெண்டா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கான். அவனுக்கு டெவில்ஸ் பத்தி இன்னும் முழுசா தெரியல அப்படி மாதிரி ஆக்கி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருப்பாங்க. அப்பதான் பவர் டென்ஜியை ஒரு தனியா இருக்கிற வீட்டுக்கு கூட்டு போவா. அண்ட் அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க பாருங்களா. அப்ப டென்ஜி என்ன சொல்லுவான் அப்படின்னா நீ வராத, நீ வந்த அப்படின்னா அந்த டெவில் உன்னோட பூனை ஹாஸ்டேஜா யூஸ் பண்ணும் இல்லையா, நீ இங்கே நான் போறேன் அப்படின்னு சொல்லுவான். பவர் என்ன சொல்லுவா அப்படின்னா ஓ அதான் நான் உங்ககிட்ட சொன்ன கதையா, நான் அதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா பாருங்களா. அப்பதான் டென்ஜிக்கு புரிய வரும் பவர் ஏதோ நம்மள வச்சு பிளான் போட்டுருக்கா, அவ பொய்யா ஏதோ சொல்லி நம்மள கூட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பவர் என்ன பண்ணுவானா அவளோட ரத்தத்துல இருந்து ஒரு ஹேமரை கிரியேட் பண்ணி டென்ஜி அட்டாக் பண்ணிடுவா. அதுல டென்ஜி அதே இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துருவான். மயக்கம் போட்டு விழுந்த டென்ஜி பவர் எங்க கொண்டு போனா அந்த வீட்டுக்குள்ள கொண்டு போவாங்களா. அந்த வீட்டுக்குள்ள ஒரு பெரிய பேட் டெவில் இருக்கும். மக்களுக்கு வவ்வால் மேல இருந்த பயத்தால இந்த டெவில் உருவாகி இருக்கும். பவர் அந்த பேட்டை பார்த்து என்ன சொல்லுவா அப்படின்னா நீ கேட்ட மாதிரி ஒரு மனுஷனை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல பாருங்களா. அப்ப அந்த பேட் டெவில் என்ன சொல்லும் அப்படின்னா மனுஷங்களோட ரத்தத்தை குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டென்ஜி தூக்கும் பாருங்களா. அப்ப டென்ஜி அந்த பேட் டெவிலோட ஒரு கையை பார்ப்பான். அந்த பேட் டெவிலுக்கு ஒரு கை இருக்காது. உடனே அந்த பேட் டெவில் என்ன சொல்லும் அப்படின்னா உங்கள மாதிரி மனுஷங்களால தான் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு, நான் உன்னோட ரத்தத்தை குடிச்சு அதை சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டென்ஜி பிடிச்சி அதை எப்படி ஸ்குவீஸ் பண்ணி டென்ஜியோட ரத்தத்தை குடிக்கும். குடிச்சிட்டு என்ன சொல்லணும் உன்னோட பிளட் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி டென்ஜி தூக்கி போட்டு பாருங்களா. அண்ட் டென்ஜி இறந்துக்க மாட்டான், டென்ஜி உயிரோட தான் இருந்துகிட்டு இருப்பான். உடனே என்ன ஆகுதுன்னா அந்த பேட்டோட கை மறுபடியும் வந்துருது. சோ இப்போ அந்த பேட் மறுபடியும் ஃபுல் பவருக்கு வந்துரும். அண்ட் அந்த பேட் என்ன சொல்லுனா எனக்கு இன்னும் நிறைய மக்கள் தேவை, நான் டேஸ்டா இருக்கிற மக்கள் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து மக்கள் எங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்கும் பாருங்களா. அப்பதான் டென்ஜி பவரை பார்ப்பான். பவர் டென்ஜி பார்த்து என்ன சொல்லுவா அப்படின்னா ஏன் மனுஷங்க எல்லாம் இவ்வளவு முட்டாளா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களா. அப்பதான் டென்ஜிக்கு ஆக்கி சொன்னது புரிய வரும். ஆக்கி ஆல்ரெடி சொல்லிருப்பாங்க எந்த ஒரு டெவிலுமே நம்பாத, அதுங்களா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. பட் டென்ஜி என்ன நினைச்சிட்டு இருப்பான் அப்படின்னா எல்லா டெவிலுமே கெட்ட டெவில் இல்லன்னு நினைச்சிட்டு இருப்பான். ஏன்னா டென்ஜி கிட்ட ஆல்ரெடி பொச்சிட்டு அப்படிங்கிற டெவில் இருந்துச்சு இல்லையா, அது டென்ஜி கூட வந்து ரொம்ப பாசமா பழகி இருக்கும். அதனால தான் டென்ஜி அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையில இருந்திருப்பான். இப்போ டென்ஜியோட நம்பிக்கை அப்படி சுக்குநூறா உடைஞ்சிருக்கும். அப்ப அந்த பேட் டெவில் என்ன பண்ணுனா அங்க இருந்து எஸ்கேப் ஆகி வேற ஹியூமன்ஸ் தேடி போலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு இருக்கும் பாருங்களா. அப்பதான் பவர் அந்த பேட் டெவில் கிட்ட என்ன சொல்லுவானா நீ கேட்ட மாதிரியே நான் மனுஷனை கொண்டு வந்துட்டேன் இல்லையா, என்னோட கேட்டை எனக்கு மறுபடியும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்பா. அதுக்கு அந்த பேட் டெவில் என்ன பண்ணுனா அவளோட கேட் எடுத்து காமிச்சிட்டு நீ கொண்டு வந்து ஹியூமனோட ரத்தம் நல்லாவே இல்ல, அதுக்காக நான் உனக்கு பனிஷ்மென்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பவரோட கேட் அப்படியே முழுங்கிட்டு பாருங்களா. பவர் இதை பார்த்து பயங்கர அப்செட் ஆயிடுவா. அப்பதான் பவர் இந்த கேட்டை பத்தி யோசிச்சு பாப்பா. பவர் ஒரு ஃபீண்டா மாறினதுக்கு அப்புறமா பவர் அவ பாக்குற எல்லாத்தையுமே கொண்டுகிட்டு இருப்பா. ஏன்னா ஒரு பிளட் டீமன் இல்லையா, எல்லா மிருகத்துக்கிட்டையும் பிளட் இருக்கும், அதை அடிச்சு கொண்டுகிட்டு இருப்பா. அப்ப அவளுக்கு எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே இருக்காது. அவ ரத்த வாடையை ஸ்மெல் பண்ணா அந்த மிருகத்தை அடிச்சு கொண்டு சாப்பிட்டுருவா. அப்பதான் அவ இந்த கேட்டை பார்த்துருப்பா. அண்ட் இந்த கேட் வந்து ரொம்ப ஒல்லியா இருந்திருக்கும். அதை பார்த்து பவர் என்ன சொல்லுவா அப்படின்னா நீ ரொம்ப ஒல்லியா இருக்க, நான் உன்னை இப்ப சாப்பிட மாட்டேன், நான் உனக்கு நல்லா சாப்பாடு போட்டு உன்னை குண்டாக்கி அதுக்கப்புறமா உன்னை சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அந்த கேட்டை அவ கூட வச்சுப்பா. அதுக்கு மாதிரி எங்கெல்லாம் போறாலும் அங்க அந்த கேட்டை கொண்டு போவா. அண்ட் அந்த கேட்டுக்கு எக்கச்சக்கமா சாப்பாடு போட்டு அந்த கேட்டை குண்டாமா ஆக்கிடுறா. பட் இந்த மாதிரி அவ அந்த பூனை வளர்த்ததுல இந்த பூனை மேல அவளுக்கு பயங்கரமான பாசம் வந்திருக்கும். அவ லோன்லியா ஃபீல் பண்ணும்போதெல்லாம் இந்த பூனை கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பா. லைக் எப்படி டென்ஜி அவனோட பொசிட்டாவை பாத்துக்கிட்டானோ அதே மாதிரி இவளும் இந்த கேட்டை பாத்துக்கிட்டு இருப்பா. அப்பதான் ஒரு நாள் அவளுக்கு புரிய வரும் ரத்தம் வந்து வெறும் பசியை மட்டும் போக்காது, நம்மளுக்கு இந்த மாதிரி இதமான ஒரு ஃபீலிங்கும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அந்த கேட் அவ கூட இருக்கும்போது அவ ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுவா. அப்பதான் திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகும்னா இந்த பேட் டீமன் வந்து அந்த பூனையை கிட்ட இருந்து கடத்திட்டு போயிட்டு நீ எனக்கு மனுஷங்களை கொண்டு வந்தாதான் இந்த பூனையை உயிரோடு விடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பதான் பவர் இந்த பேட்டுக்காக மனுஷங்களை தேடி வந்திருப்பா. அதுக்கப்புறமா தான் அவ எப்படியோ மாக்கிமா கிட்ட மாட்டிருப்பா. மாக்கிமா இவளை கொண்டு வந்து டிவிஷன் 4ல சேர்த்திருப்பாங்க. பட் இருந்தாலும் பூனையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யறதுக்கு ரெடியா தான் இருந்திருப்பா. இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு பவர் டென்ஜி கிட்ட என்ன சொல்லுவானா நீ உன்னோட பெட்டுக்காக எவ்வளவு ஃபீல் பண்ணிருக்கேன்னு இப்போ புரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. பட் அந்த பேட் டெவில் இருக்கும் இல்லையா, அது என்ன பண்ணுனா பவரையும் முழுங்கிட்டு என்ன சொல்லுனா இவளும் கேவலமா தான் இருக்கா, எனக்கு ஒரு நல்ல மனுஷன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்
பேட் டெவில் அந்த இடத்த விட்டு பறந்து போக ட்ரை பண்ண பாருங்களா. அப்ப டெஞ்சி என்ன பண்ணுவானா அந்த பேட் டெவிலோட காலை பிடிச்சிருவான். அவனும் அந்த பேட் டெவில் கூட சேர்ந்து பறந்து போயிட்டு இருப்பான். ஏன்னா டெஞ்சிக்கு ஒருத்தங்க இந்த மாதிரி அவங்களோட பெட்டை இழக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியும். ஏன்னா இவன் ஒரு நாள் பொச்சிட்டா எங்கேயோ மிஸ் பண்ணிருப்பான். அந்த டைம் பயங்கரமா அழுதுகிட்டே பொச்சிட்டாவை தேடிட்டு இருப்பான். ஏன்னா பொச்சிட்டா தான் அவனுக்கு இருந்த ஒரே ஒரு ஃப்ரெண்டு. இந்த உலகத்துல பொச்சிட்டா விட்டா அவனுக்கு வேற யாரும் இல்ல. இப்போ அதனால பொச்சிட்டாக்கு எதுவுமே ஆகியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழுதுகிட்டே பொச்சிட்டாவை தேடிட்டு இருப்பான். அண்ட் அன்னைக்கு பொச்சிட்டாக்கு எதுவுமே ஆயிருக்காது. பொச்சிட்டா தெரியாதமா எங்கேயும் மிஸ் ஆயிருக்கும். மறுபடியும் டெஞ்சியோட வீட்டுக்கு அழுதுட்டே வந்துரும் பாருங்களேன். இதை பார்த்து டெஞ்சி செம ஹாப்பி ஆயிடுவான். அதனால டெஞ்சி என்ன டிசைட் பண்ணிருப்பானா, பவர் அவளோட கேட்டை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி பண்ணது தப்பு இல்ல, சரிதான், நானே அந்த நிலைமையில இருந்தாலும் நானும் இதே மாதிரி தான் பண்ணிருப்பேன் அப்படிங்கிற டெஞ்சி யோசிச்சு பவரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பேட்டோட காலை பிடிச்சிட்டு இருப்பான். அப்பதான் அந்த பேட் காண்டாயிட்டு டெஞ்சி அட்டாக் பண்ண வரும் பாருங்களா. அப்போ டெஞ்சி என்ன பண்ணுவானா, அவன் வந்து செயின்சா மேனா மாறுவான். அண்ட் அவனோட செயின் யூஸ் பண்ணி அந்த பேட்டோட விங்ஸை கட் பண்ணிடுவான் பாருங்களா. இதனால அந்த பேட்டால பறக்க முடியாது. அவங்க ரெண்டு பேருமே ஒரு பில்டிங்ல விழுந்துறாங்க. அண்ட் அந்த பில்டிங்ல ஒர்க் பண்ற ஒரு பொண்ணு அந்த இடத்துக்கு வருவா. அவளை பார்த்தோன்னே இந்த பேட் அவளை நான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட போகும் பாருங்களா. அப்ப டெஞ்சி அந்த பொண்ணு என்ன சொல்லுவானா, இங்க போயிடு இல்ல உன்னோட உயிருக்கு ஆபத்து அப்படிங்க சொல்லுவான். அந்த பொண்ணு அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுவா. அப்பதான் டெஞ்சி அவனோட டெவில் ஃபார்ம்ல இருக்கும்போது அவன் பேட் கிட்ட என்ன சொல்லுவானா, நான் உன்னோட வயிற்று கிழிச்சு பவரையும் அவளோட புனியும் வெளியே இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த பேட் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். இவங்க சண்டை போட்டுக்கிட்டே ரோட்டுக்கு வந்துருவாங்க பாருங்களா. ரோட்ல அந்த பேட் என்ன பண்ணுவானா, ஒரு காரை தூக்கி டெஞ்சி மேல போடும். பட் டெஞ்சி என்ன பண்ணுவானா, அந்த காரை பிடிச்சி நிறுத்திடுவான். ஏன்னா டெஞ்சிக்கு வந்து சூப்பர் ஹியூமன் ஸ்ட்ரென்த்லாம் இருக்கும். அதை யூஸ் பண்ணி அந்த காரை அப்படியே பிடிச்சி நிறுத்திடுவான். இவ்வளவு பவரா இருக்க டெஞ்சியை பார்த்து அந்த பேட் என்ன சொல்லுனா, நீ உன்னோட பவரை மனுஷங்களை காப்பாத்துறதுக்காக யூஸ் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கேட்க பாருங்களா. டெஞ்சி உடனே என்ன பண்ணுவானா, அந்த காரை தூக்கி அந்த பேட் மேலே போட்டுருவான். இதுல அந்த பேட் செமையா டேமேஜ் ஆயிடும். அது மட்டும் இல்லாம அந்த கார்ல ஒருத்தர் இருப்பான், அவன் இன்னும் உயிரோட தான் இருந்துட்டு இருப்பான். அப்பதான் டெஞ்சி அந்த பேட் அட்டாக் பண்ண வரும் பாருங்களா. அந்த பேட் அதோட அல்ட்ராசோனிக் யூஸ் பண்ணும். இதுல டெஞ்சி பயங்கரமா டேமேஜ் ஆயிடும். டெஞ்சி வந்து ஒரு பில்டிங் நடுவில் போய் மாட்டிப்பான். அந்த பில்டிங் அப்படியே உடஞ்சு டெஞ்சி மேல விழுந்துரும். அப்பதான் அந்த பேட் என்ன பண்ணுனா, அந்த கார்ல இருக்கிற மனுஷன் எடுத்துட்டு அவனை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி போகும் பாருங்களா. திடீர்னு டெஞ்சி அந்த இடத்துல நின்று நிப்பான். டெஞ்சியோட போன்ஸ் எல்லாம் பயங்கரமா டேமேஜ் ஆயிருக்கும். பட் அது கொஞ்சம் கொஞ்சமா ரீகவர் ஆயிட்டு இருக்கும். இதை பார்த்து அந்த பேட் செம ஷாக் ஆயிடும். நீ உயிரோட இருக்கே, நீ என்ன செத்துருப்பேன்னு நினைச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட் என்ன பண்ணுனா, அந்த ஹியூமனை தூக்கி போட்டு டெஞ்சி அட்டாக் பண்ண வரும் பாருங்களா. பட் டெஞ்சி என்ன பண்ணுவானா, அவனோட ஃபுல் பவர் யூஸ் பண்ணி அந்த பேட்டோட கையெல்லாம் வெட்டிட்டு கரெக்டா அதோட வயித்தையும் வெட்டி பவர் அண்ட் அவளோட பூனை ரெண்டு பேருமே காப்பாத்திடுறான். அண்ட் இதுல அந்த பேட் டெவில் அதே இடத்துல இறந்து போகுது. அண்ட் கொஞ்ச நேரம் கழிச்சு பவரும் கண்மூடி பாப்பாருங்களா. அப்பதான் பவர் டெஞ்சிக்கு என்ன சொல்லுவானா, என்ன மன்னிச்சிரு, நான் உன்னை ஏமாத்திட்டேன், நான் என்னோட பூனையை காப்பாத்த தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி பவர் சொல்லுவா. அண்ட் டெஞ்சி அது அவ்வளவு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டான். ஏன்னா அவளோட பெட்டை காப்பாத்த தான் அவ இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா. அதனால டெஞ்சியும் பவரை மன்னிச்சிருவான். அப்ப திடீர்னு என்ன ஒண்ணு, டெஞ்சியோட கை அப்படியே பிஞ்சு விழும் பாருங்களேன் கீழே. டெஞ்சி வலியில பயங்கரமா துடிச்சிட்டு இருப்பான். அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு டெவில் வந்து டெஞ்சியோட கையை எடுத்து சாப்பிட்டு பாருங்களா. இந்த டெவில் என்ன டெவில் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, இது வந்து அட்டைப்பூச்சியோட டெவில் தான், அதாவது லீச்சோட டெவில் தான். டெஞ்சி இந்த டெவில் பார்த்தோன்னா என்ன பண்ணுவானா, மறுபடியும் சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி சண்டை போட ரெடி ஆவான். பவர் இருப்பா இல்லையா, பவர் சம வீக்கா இருப்பா. அவளால எந்திரிச்சு நிக்க கூட முடியாத அளவுக்கு சம வீக்கா இருப்பா. சோ டெஞ்சி என்ன டிசைட் பண்றானா, நம்ம மட்டும் தான் சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் செயின்ஸாவை ஸ்டார்ட் பண்ணுவான். பட் அவனோட செயின்ஸா ஃபுல்லா வெளிய வராது. ஏன்னா டெஞ்சியோட பிளட் எக்கச்சக்கமா லாஸ் ஆகிருக்கும். டெஞ்சி எப்போ அவனோட ஃபுல் பவர்ல இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, அவன் உடம்புல பிளட் ஃபுல்லா இருந்தா தான் அவன் ஃபுல் பவர்ல இருக்க முடியும். இந்த மாதிரி அவன் செயின்ஸா டெவலப் மாறும்போது அவனோட உடம்புல இருக்க பிளட் எக்கச்சக்கமா லாஸ் ஆகும் இல்லையா. அதனால அவனோட பவர் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே வந்திருக்கும். அதனால தான் இப்போ டெஞ்சியால அவனோட ஃபுல் பவர் யூஸ் பண்ண முடியாது. அப்ப அந்த டெவில் டெஞ்சி பார்த்து என்ன சொல்லணும் அப்படின்னா, நீ அந்த பேட் டெவில கொன்னுட்ட, அது என்னோட பாய் ஃப்ரெண்ட், நீ அவனை கொன்னதுக்கு நான் அவனை பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு டெஞ்சி கிட்ட வந்து டெஞ்சியோட ஃபேஸை பார்க்க பாருங்களா. டெஞ்சி ஃபேஸை பார்த்தோன்னு லீச் டெவில் என்ன சொல்லுனா, நீ ரொம்ப அழகா இருக்க, நான் அவனை கொல்ல மாட்டேன், ஆனா உனக்கு பின்னாடி இருக்க அந்த பொண்ணையும் அந்த பூனையும் நான் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அட்டாக் பண்ண போவோம். பட் டெஞ்சி அதுக்கு அக்செப்ட் பண்ண மாட்டான். டெஞ்சி அந்த லீச் டெவில் கூட சண்டை போட ரெடி ஆவான். டெஞ்சி அவனோட செயின்ஸ் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவான் பாருங்களா. பட் டெஞ்சி செம வீக்கா இருப்பான். அப்ப அந்த லீச் டெவில் என்ன சொல்லுனா, நீ இவ்வளவு வீக்கா இருக்க, நீ எப்படி பேட் டெவில கொண்டு இருக்க முடியும், நானும் பேட் டெவிலும் இந்த உலகத்துல இருக்க எல்லா மக்களையும் அழிக்கலாம்னு சொல்லி பிளான் போட்டு வச்சோம், அதை நீ டிஸ்ட்ராய் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும் பாருங்களா. இதுக்கு டெஞ்சி சமகாண்ட் ஆயிடுவான். ஏன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, இது வரைக்கும் டெஞ்சி கிட்ட பேசின எல்லாருமே அவங்களோட ட்ரீம்ஸ் பத்தி தான் பேசியிருப்பாங்க. லைக் ஆக்கியிருக்காங்க. அவன் என்ன சொல்லியிருப்பானா, இந்த ஜாப் பத்தி அண்ட் இந்த ஜாப்ல வேலை செய்யணும் அப்படின்னா ஒரு ட்ரீம் இருக்கணும், ஒரு பேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பான். அது மட்டும் பவர் இருக்கா இல்லையா, பவர் அவளோட கேட் கூட எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவளோட ட்ரீம்ஸ் பத்தி சொல்லியிருப்பா. இப்போ இந்த டெவிலும் இதோட ட்ரீம் பத்தி சொல்லும் இல்லையா. இதுல டெஞ்சி சமகாண்ட் ஆயிடும். உடனே டெஞ்சி கத்திக்கிட்டு என்ன சொல்லும் அப்படின்னா, நீங்க எல்லாரும் உங்களோட ட்ரீம்காக சண்டை போடுறீங்க, நானும் அதே மாதிரி தான் என்னோட ட்ரீம்காக சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த லீச் டெவில் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவான். பட் அந்த லீச் டெவில் என்ன பண்ணுவான், பயங்கரமா டெஞ்சியை போட்டு டேமேஜ் பண்ணிடும். இதெல்லாம் டெஞ்சியால மறுபடியும் சண்டை போட முடியாத அளவுக்கு மாறிடும். டெஞ்சி அதே இடத்துல டெஞ்சி மயக்கம் போடுவான் பாருங்களா. உடனே அந்த டெவில் டெஞ்சியை சாப்பிடலான்னு போவோம். அப்பதான் அந்த இடத்துக்கு ஆக்கி வருவான். ஆக்கி வந்து என்ன பண்ணுவானா, அவனோட ஃபாக்ஸ் டெவில் யூஸ் பண்ணி அந்த லீச் டெவில் கொன்னுருவான். இந்த ஆக்கி இருக்கான் இல்லையா, இவனால இந்த ஃபாக்ஸ் டெவில் கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் அது சம பெருசா இருக்கும். அந்த டெவில் வந்து என்ன பண்ணுனா, அந்த லீச் ஒரே கடி தான் கடிக்கும். அந்த லீச் அப்படியே ரெண்டு துண்டா போயிடும். அப்ப அந்த ஃபாக்ஸ் ஆக்கி கிட்ட என்ன கேட்கும், நான் இந்த லீச்சை சாப்பிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும். அது ஆக்கியும் சரின்னு சொல்லுவாங்க பாருங்களா. அந்த ஃபாக்ஸ் டெவில் லீச்சை சாப்பிட்டு அந்த இடத்தோட அப்படியே மறைஞ்சு போயிடும். அண்ட் அந்த இடத்துக்கு ஆக்கியோட டீம்மேட்ஸ் வந்திருப்பாங்க. யார் யாரெல்லாம் அப்படி சொல்லிட்டீங்கன்னா, ஹிமினு அப்படிங்கிற ஒருத்தவங்க தான். இவங்க வந்து ஹாக்கியோட சீனியர். அடுத்து ஹிரோகாசு அப்படிங்கிற ஒருத்தன் அண்ட் கோனபி அப்படிங்கிற ஒரு பொண்ணு. இந்த ஹிரோகாசு அண்ட் கோனபி ரெண்டு பேருமே புதுசா ஜாயின் பண்ணிருப்பாங்க. இந்த ஹிமனு இருப்பாங்க, இவங்க ஹாக்கியோட சீனியர். பட் இந்த டீமை பொறுத்த வரைக்கும் ஆக்கி தான் லீடர் மாதிரி. ஹிமனு ரெண்டு புது மெம்பர்ஸ் கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாருமே ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லாரும் போயிட்டு டெஞ்சி அண்ட் பவருக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க அங்க வந்து காப்பாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம பவரோட பூனை இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு வெட்டனரி ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சுட்டுவாங்க. டெஞ்சி அண்ட் பவர் ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க. For the throw